காய்ஸ், நான் சென்னை டு நாகப்பட்டினம் ட்ரிப்பில் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி டு ஆரோவில் போகிற ரூட்டில் தான். இப்போ நான் அங்கே போயிட்டுருக்கேன் ஆரோவிலுக்கு. அங்கே போயிட்டு அங்கே உள்ள அந்த குளோப், அந்த கோல்டன் கலரில் க்ளாரிஃபை ஒன்று இருக்குல்ல, அந்த குளோப் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்க ஃப்ரெஞ்ச் ஸ்டைல் ஃபுட் கோர்ட்ஸ் இருக்கும். அங்கே போய்ட்டு நம்ம அந்த ஃப்ரெஞ்ச் ஸ்டைல் ஃபுட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போ நம்ம ஆரோவிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. எப்படி தான் இருக்குது இந்த என்ட்ரன்ஸு. நார்மலாக அப்படியே கார்டன் டைப்பில் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே நம்ம போயிட்டு இருந்தால் கார் பார்க்கிங்லாம் இங்கே தான், கார் பைக்லாம் இங்கே தான் பார்க் பண்ணணும் ரைட் சைடில். நம்ம சைக்கிள்ன்றதுனால நம்மளை டேரெக்டாகவே அலோவ் பண்ணிட்டாங்க. நம்ம டேரெக்டாக போக வேண்டியதான். உள்ளே போக சூப்பராக இருந்தது. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த மாதிரிலாம் எப்படின்னா அந்த ஆரோவில்ன்றது வந்து ஒரு மாதிரி கோல்டன் கலரில் செம்மையாக இருந்தது. அதுக்கு வந்து என்ட்ரன்ஸ்லாம் எப்படி இருக்கும்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல. ஒரு மாதிரி நேச்சுரலிஸ்டிக்காக இருந்தது. அப்படியே உள்ள ஒரு 500 மீட்டர்ஸ் வந்துட்ட பிறகு இங்கே வந்து ஒரு பேம்பூ ட்ரீஸ், அப்படியே ஒரு பஞ்ச் ஆஃப் பேம்பூ ட்ரீஸ் இருந்தது. அங்கே வந்து என்னென்னு பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடான்ட்டு நானும் உள்ளே போய் பார்த்தா அங்கே வந்து என்னென்னா அந்த பேம்பூ ட்ரீஸ் அது எதுக்காக கொடுத்துருக்காங்க, அது வந்து ஒரு எல்லாமே யூனிட்டி இன் டைவர்சிட்டின்ற அந்த மாதிரி குறிக்கிறது மாதிரி போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த இடம் வந்து எல்லாருக்குமே பொது, அந்த மாதிரி எந்த ரிலீஜியன் கேஸ்ட் எதுவும் பார்க்க முடியாது, எல்லா கண்ட்ரீஸும் சமம் தான், ரேசிசம்லாம் பார்க்க முடியாது, அந்த மாதிரி எல்லாமே சொல்லியிருந்தாங்க. இதில் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அப்புறம் நம்ம அப்படியே உள்ளே போனால் இங்கே வந்து அந்த ஃபுட் கோர்ட்ஸு, அப்புறம் அந்த ஆரோவிலோட ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குது. அப்புறம் இங்கே தான் அந்த சைக்கிள் பார்க்கிங்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நம்ம சைக்கிளில் போய்ட்டு அங்கே பார்க் பண்ணிட்டு அப்படியே நம்ம உள்ளே ஃபஸ்ட்டு ஆரோவிலோட ஆஃபீஸ்க்கு போனோம். ஆஃபீஸ் வந்து இங்கே தான் இருக்குது லெஃப்ட் சைடில். அந்த ஆஃபீஸ்க்குள்ளே எப்படின்னா வந்து உள்ளே போனோன்னே ஃபுல்லாகவே அந்த ஆரோவில் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க, என்னென்ன அப்படின்ட்டு, இதனால் கட்டப்பட்டது எல்லாமே ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு நோட்ஸ் மாதிரி எல்லா இடத்துலையும் ஃபோட்டோஸோடு வச்சுருந்தாங்க. அதோட அப்படியே வந்து அந்த ஆரோவிலோட ப்ளூ பிரிண்ட் மாதிரி உள்ளதெல்லாம், உள்ளே என்னென்ன இருக்குது, அது எப்படி இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுலாம் வந்து அந்த ஆரோவிலோட ப்ளூ பிரிண்ட். அது என்ன மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸில் இருக்குது, அது எப்படின்னா வந்து ஒரு லோட்டஸை குறிக்கிறாங்க. ஒரு லோட்டஸு அப்புறம் வந்து சுற்றி வந்து பெட்டல்ஸ் இருக்க மாதிரி அதில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த ஆரோவிலோட பார்க், அப்படியே அது எப்படி இருக்குன்றது. சென்ட்ரலில் வந்து அந்த ஆரோவில் இருக்குது, சுற்றி அது எப்படி வச்சுருக்காங்க அப்படின்றத வந்து இந்த மாதிரி ஒரு மேப் மாதிரி சின்னதாக கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு எல்லாமே. அப்புறமேட்டு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன டிவி மாதிரி வச்சு அதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க ஃபுல்லாகவே, என்னென்ன எப்படி கட்டினாங்க, ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரையும் எப்படி நடக்குதுன்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஒரு டிவி. இதை பார்த்துட்டு போனால் தான் உங்களுக்கு புரியுன்ற மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ காய்ஸ், நம்ம இப்போ ஆரோவில் அந்த கிளிப்லாம் பார்த்துருப்பீங்க. ஒன்றும் இல்லை, இங்கே ஆரோவில் வந்துட்டால் ஆரோவிலுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ பாஸ் தராங்க. உள்ளே வந்தோடனே நம்ம சைக்கிளை வந்து அங்கே பார்க் பண்ணிட்டு ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டு அங்கேருந்து உள்ளே வரணும் டேரெக்டாக. இதே வயசானவங்க அப்படின்னா வந்து வெஹிக்கிள் தராங்க, அவங்களே வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணுறாங்க, அதுவும் ஃப்ரீ தான். அதில் வந்து அழைச்சிட்டு வந்து விட்டுருவாங்க. இப்போ இதில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் மாதிரி இருக்குது. ஒரு நார்மலாக போயிட்டுருக்கோம் இந்த மாதிரி வேலை தான். ஒரு 10 மினிட்ஸ் வாக்கில் போயிட்டால் தான் ஆரோவில் வருமா. அப்புறம் அந்த ஆரோவில் வந்து பார்த்தா அவங்களுக்கு அது என்னன்னு புரியணுன்றதுக்காக ஒரு வீடியோ ஒன்று காட்டுறாங்க. அதில் வந்து அவங்க எப்படிலாம் செஞ்சாங்க, அது எதற்காக ஆனது, அந்த மாதிரி விஷயம்லாம் நிறையா போட்டிருந்தாங்க. அப்புறம் நான் என்ட்ரன்ஸ் வீடியோலாம் கொஞ்சம் அட்டாச் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோஸ்லாம் பார்த்திங்கன்னா அதில் வந்து என்னென்னலாம் பண்ணியிருந்தாங்க, ஆக்சுவலாக அது என்ன அப்படின்றது ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ எனக்கு இதெல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆல்ரெடி நம்ம 150க்கு மேலே ஓட்டியாச்சு. இப்போ திருப்பி இப்போ இங்கே ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட நடந்துகிட்ருக்கோம். பரவாயில்ல, ஆரோவில் பார்க்கணும். அது நான் சின்ன வயசில் ஒரு தடவை பார்த்துருக்கேன். ஆனால் அது அவ்வளோலாம் எனக்கு தெரில. இப்போ போய் பார்த்தா தான் தெரியும் அது எப்படி இருக்குது, என்ன இது. அது அவ்வளோவா ஞாபகம் இல்லை எனக்கு. மோரலஸ் எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம்னு கூட சொல்லுவேன். ஏன்னா அது வந்து எனக்கு ஞாபகமே இல்லை, ரொம்ப சின்ன வயசில் போனது. பார்க்கலாம் என்னென்னு. ஆரோவில் போயிட்டு கட்டுறேன்.
ஸோ நம்ம இப்போ கிட்டத்தட்ட அந்த குளோப் கிட்ட வந்தாச்சு. ஐ மீன் இட்ஸ் நாட் குளோப்னா ஆரோவில் கிட்ட வந்தாச்சு. அது இன்னும் ஐசைட் ஃபுல் சைட் இன்னும் கிளியராக கிடைக்கல. இந்த வேலை தான் நம்ம வந்துட்டுருக்கோம். நல்லா தான் இருக்குது. நார்மலாக நம்ம காரில் வந்து இறங்கி நடந்து வந்தால் ஓகே தான். 1.5 கிலோமீட்டர்ஸ் ஆர் 1 கிலோமீட்டர்ஸ் தான் ஆகும். நம்ம ஆல்ரெடி சைக்கிளிங் வந்துருக்கோம், அதனால தான் கொஞ்சம் கஷ்டம். அதனால ஓகே, எனக்கு எதுவும் தெரில. ஐ திங்க் போயிட்டு சைக்கிளில் ஏறினா தான் தெரியுமா என்னன்னு தெரில. நம்ம குளோப் கிட்ட வந்தாச்சு. ஐ மீன் ஆரோவில் கிட்ட. என் மூஞ்ச ஃபோக்கஸ் பண்ணால் அது தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து அந்த குளோபே தெரிய மாட்டேங்குது. இப்போ தெரியுது. வெயிட். இப்போ வந்து இந்த ஆரோவில் கைட் பண்ணுறாங்க, அவங்க இருக்காங்க. அவங்க ஆரோவில் நான் சொல்லுங்கள். இது வந்து இந்த டோட்டல் ஏரியா நேம் வந்து ஆரோவில். ஆரோவில்ன்றது வந்து எல்லா நாட்டினுடைய மக்களும் ஒன்றா சேர்ந்து இங்கே சமமாக ஈக்குவலாக வாழ்க்கை நடத்துகிற இடம் இது. நீங்கள் பெரியவங்க, நாங்கள் சின்னவங்கலாம் கிடையாது. எல்லாமே வந்து எல்லாருக்கும் வந்து ஈக்குவல் ரைட்ஸ். 5000 பேர் இருக்காங்கன்னா 5000 பேர் ஒருத்தவங்க என்ன ரூல்ஸ் போடுறாங்களோ அதை தான் அவங்க எல்லாமே ஃபாலோ பண்ணணும். எல்லாருக்கும் சம உரிமை இருக்குது கேள்வி கேட்கறதுக்கு. நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்க முடியாது. உனக்கு எதனா கொஸ்டின் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். இது சரியில்லை, இதை மாற்றலாம்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அப்படியே வந்து ஒரு அமைப்பான இது வந்து எல்லா மக்களும் ஒன்றா இருக்கிற இடம் ஆரோவில். இது இடத்தினுடைய அளவு வந்து 30 ஏக்கர். இது 30 ஏக்கர். இது மட்டும் மொத்தம் வந்து இருக்கு. இந்த கார்டன் எல்லாம் வச்சுக்கிறாங்களே நம்ம நினைக்கிறோமே, அது வந்து 30 ஏக்கர். இது வந்து மெட்டல் பீஸ். அது அம்மா வந்து நம்ம அன்னைன்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா வந்து பிரான்ஸ்லேருந்து வந்து இந்த ஆலமரத்தான வந்து நம்ம அவங்க மனசில் வந்து தியானம் பண்ணும்போது இது மாதிரி ஒரு குளோப் நம்ம உருவாக்கணும்னு சொல்லிட்டு அன்னையினோட மூலமா ட்ரீமில் வந்து சின்ன கல் மேலே இது மாதிரி வந்து லோட்டஸ் எடுத்து வச்சுட்டா அது எப்படி இருக்கும். 12 இதழ் வந்து சைடில் இருக்கும், சென்டர் வந்து லோட்டஸ் இருக்கும். சுற்றி வந்து கார்டன் தண்ணி இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா வந்து ட்ரீமில் வந்த உடனே அவங்க வந்து ரினியூவில் வந்து இதை அந்த சாம்பிள் மூலமா வச்சது. அதுக்கப்புறம் இந்த மேப்பை வந்து கான்செப்ட் கொடுத்தாங்க இது மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு. அம்மானுடைய இது வந்து நிறைய இருக்குது. அவங்க யாரும் ஃப்ரெண்ட்ஸில் ஒரு ஃபேமஸானவங்க. அம்மா வந்து தெய்வத்துக்கு சமம். அவங்க டிவைன் பவர் உள்ளவங்க. எல்லா நாட்டுக்குமே போயிருக்காங்க அவங்க. பட் எல்லா நாடுமே அவங்களுக்கு வந்து இதை அமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மனசு தோணலை. இந்தியா வந்து தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. இந்தியா வந்து இந்த இடத்துல வச்சாதான் மக்கள் நிறைய கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். இதனால வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கணும், எல்லா நாட்டு மக்களும் இதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்றதுனால அம்மா வந்து இங்கே வந்து இதை உருவாக்கினாங்க. இது உருவாக்கின உடனே கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வர்றதுக்கு ஆரம்பித்தாங்க இதனுடைய பவர் தெரிஞ்சுக்கிறதுக்காக. இது வந்து அந்த லோட்டஸ் ஒன்று தான் அது பூவு. அது 12 இதழ் அந்த பெட்டல்னு ஒன்று ஆரம்பிச்சுக்கிறாங்க பாருங்க. சென்ட்ரா வந்து நம்ம வந்து மாத்திரம் பாருங்க. இது லோட்டஸ். இது சென்டர் மிடில் ஆஃப் த லோட்டஸ். சென்டர் 12 இதழ். உள்ள போய் மெடிடேஷன் பண்ணணும், உலக சமாதானத்துக்காகவும். யாரும் சண்டை போடக்கூடாது, போட்டி பொறாமல் வரக்கூடாது, எல்லாமே ஒன்றா இருக்கணும், அமைதியாக இருக்கணும். ஈக்குவல் இருக்கிற கான்செப்டில் வந்து இந்த இதை உருவாக்கினாங்க. உள்ளே போய் ஒரு மெடிடேஷன் பண்ணிட்டு வந்தோம்னா உடனே வந்து ரீஃப்ரெஷ் ஆன மாதிரி இருக்கும். ரொம்பவும் டயர்டாக இருந்தும் கூட, கஷ்டமாக இருந்தும் கூட அது உள்ளே போய் பண்ணிட்டு வந்து ஒரு தெளிவாக வருவாங்க மனசு. அது மாதிரி உள்ள ஒரு அமைப்பில் அம்மா வந்து அது பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து இப்போ சொல்கிறது கொஞ்சம் தான், ஆனால் உள்ளே போகிறது வந்து நிறைய நடக்கும். அது உள்ள இதனால வந்து கொஞ்சம் ரொம்ப ஏழையாக இருந்தவங்க கூட ரொம்ப நல்ல ஒரு நிலைமைக்கெல்லாம் வந்திருக்காங்க. இது நம்மளுடைய இந்த கொள்கையை ஃபாலோ பண்ணுவோம்.
எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கஷ்டத்தோட வந்தாங்கன்னா போகும்போது ஹாப்பியாக போவாங்க. ஆரோவில்ன்றது ஒரு அமைப்பு. ஓகே. அவங்க வந்து இங்கே வச்சா நல்லா இருக்கும்ன்றதை யோசிச்சு இந்த ஏரியாவில் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அம்மாவோடைய கனவுல வந்தது அதான் கடவுள் அவங்க. இது இவங்களால இது ஆரம்பிச்சால ஒரு 4000 பேர் இது வந்து இதனால வந்து வாழறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டவங்கலாம் வந்து இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து இப்போ 124 கண்ட்ரிலேருந்து வந்து இங்கே இருக்கிறாங்கன்னா இந்த ஏரியா சுற்றி இருக்கிற இந்த ரொம்ப ஏழ்மையான அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க அந்த ஃப்ரெண்ட்ஸ் காலனி ஆக்குபை பண்ணியிருக்காங்க அந்த எல்லா கண்ட்ரீஸ்லேருந்து. ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க வந்து ஃபுல்லாகவே டெவலப் ஆகணும்னு நினச்சாங்க. எவ்வளோ பேர் டெவலப் ஆகிருக்காங்க இங்கே வந்து. அவங்க வந்து வந்தால் நமக்கு நல்லது நடக்கும் மாதிரி. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா ரொம்ப லாங்குவேஜ் வந்து ஃபுல்லாகவே வந்து லைஃப் ஸ்டைல் எல்லாமே அம்மா வந்து இது உருவாக்கின பிறகு 124 கண்ட்ரில இந்த வந்த பிறகு படிக்காதவங்க கூட வந்து இங்கிலீஷ் நல்லா பேசுறவங்க லாங்குவேஜ் நல்லா கற்றுக்கினாங்க. ஒரு வீட்டு வேலை அம்மா செய்யறது கூட இவங்க வரலைன்னா இந்த இடம் இதை உருவாக்கலைன்னா 4000 பேருமே வந்து வாழ்க்கை வந்து முறை வந்து டெவலப் ஆகிருக்காங்க. இது வந்த பிறகு இந்த ரவுண்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வேலை கொடுத்தாங்க. கிராமமும் டெவலப் ஆச்சு, வாழ்க்கை தரமும் உயர்ந்துடுச்சு, கல்வி தரமும் அதே மாதிரி உயர்ந்து போச்சு. இந்த யூனிட்ல சேர்ந்தது வந்து ஒரு 3700 பேர் இதில் வந்து மெம்பர்ஷிப்பாக இருக்காங்க. அவங்க ஃபேமிலி அவங்க பசங்க எல்லாமே லாங்குவேஜ் எல்லாமே நல்லா கற்றுக்கினாங்க. இப்போ நம்ம இந்தியாவில் வந்து வேற எங்கே போனாலும் ஸ்கூலில் போனாலும் படித்தா படிக்கணும் படிக்காத போட்டோம் நம்ம எவ்வளோ காசு பணம் கொடுத்து நம்ம படிக்க வைக்கிறாங்க. ஆனால் இங்கே அப்படி காசுலாம் எதுவுமே இல்லை. எல்லாம் ஃப்ரீயாகவே சொல்லித்தராங்க. எல்லா வசதியுமே இருக்குது. தங்கறதுக்கு வீடு கொடுக்குறாங்க. பசங்களுக்கு படிக்கிறதுக்கு 124 கண்ட்ரி போயிட்டு நம்ம பசங்க வந்து எந்த செலவு இல்லாமல் போய் படிக்கிறதுக்கு வேலை வாய்ப்பை சேர்த்துக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. எல்லாம் மதனுடைய கருணை தான். இங்கே ஸ்கூல்லாம் எல்லாமே இருக்கு. ஸ்கூல் எல்லாமே இருக்குது. ஸ்போர்ட்ஸ் கிரவுண்டு ஸ்கூலு நம்ம வெளியில என்ன வச்சு நம்ம பணம் கட்டி நம்ம பசங்களை படிக்க வைக்கிறோம். அதை விட இங்க ரொம்ப நல்லாவே இருக்குது. ஆனால் இங்கே வேலை செய்யறவங்களுக்கு மட்டும் வேலை செய்யறவங்களுக்கு மட்டும் 5000 பீப்புள் மெம்பர்ஸ் 15000 மெம்பர்ஸ் இதில் வந்து ஜாயின் ஆகணும்னு சொல்லிட்டு அம்மாவுடைய கனவு. ஆனால் இப்போ வெறும் ஒரு 3700 3800 பேர் மட்டும்தான் இதில் மெம்பர்ஷிப்பாக இருக்கிறாங்க. இன்னும் வந்து அந்த ப்ராசஸ் பண்ணினது வந்து ஒரு 1500 பீப்புள் வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. பட் அவங்களுடைய ஃப்ரீ சர்வீஸ் மக்களுக்கு எப்படி ஃப்ரீயாக பண்ணுறாங்க, அவங்க எப்படி நடைமுறை எப்படி இருக்குது. பட் இதில் சேர்ந்த உடனே ஒரு நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்கிற மாதிரி இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் பார்ப்பாங்க. ஸ்டெப்பாக பார்ப்பாங்க. அது எல்லாத்தையும் ஒருத்தவங்க முழுமையாக வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். இதுக்கு வந்து சர்வீஸ் பண்ணணும். நம்ம இங்கே வாழறதுக்காக வரோம், சம்பாதிக்கிறதுக்காக வரணும் அந்த எண்ணம் இருக்கக்கூடாது யாருக்குமே. உள்ளே போய் மெடிடேஷன் பண்ணணும். எல்லாமே பண்ணலாம். மெடிடேஷன் கண்டிப்பாலும் இது பண்ணாலே உனக்கு அந்த இது எல்லாமே வேறனுடைய எண்ணம் மாறிடும். எப்படி சார் உள்ள இதுதான் வந்து போகிறதுக்கு அந்த பக்கம் இருக்குது சார். ஓ அப்படியா. இது வந்து வியூ பாயிண்ட் மட்டும்தான். ஓ சரி சரி. அதனால வந்து அம்மானுடைய கருணையால இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 குடும்பம் வந்து ஹாப்பியாக இருக்குது. அவங்களால அவங்க ஃபேமிலியும் ஹாப்பியாக இருக்கிறாங்க. இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களுக்கும் வாழ்வாதாரம் இங்கே கிடைக்கிது. அது மாதிரி வந்து அம்மா வந்து எல்லாருக்கும் ஏற்படுத்தி தராங்க. எல்லாம் ஹாப்பியாக இருக்கிறாங்க. பசங்க எல்லாமே கல்வித்திறன் வந்து உயர்ந்து போயிருக்குது. எல்லாமே நல்லா இருக்கிறாங்க. வந்து பாண்டிச்சேரியில் வந்து ஒரு பவர் கொடுக்குற சோர்ஸ் மாதிரி பார்க்குற சோர்ஸ் மாதிரி. இது ஆக்சுவலாக இது பாண்டிச்சேரி கிடையாது, நம்ம தமிழ்நாடு ஏரியா விழுப்புரம் மாவட்டம். ஆசிரமம் பாண்டிச்சேரி வந்து தனியாக இருக்குது. ஒரு 8 கிலோமீட்டர் அந்தாண்ட இருக்குது. அந்த ஆசிரம பீப்புளுக்கும் இவங்களுக்கும் வந்து லிங்க் இருக்குது. பட் அவங்களும் சர்வீஸ் பண்ணுறாங்க. டொனேஷன் நிறைய பேர் கொடுக்குறாங்க. அதில் வந்து இது வந்து நல்ல மாதிரி போயின்னு இருக்குது. ஒர்க்கர்ஸுங்களும் ஹாப்பியாக இருக்கிறாங்க. பிரச்சனை இல்லை. இங்கே வந்தாலே ஏதோ ஒரு கஷ்டம் வந்தாலே இங்கே வந்து அந்த மெடிடேஷன் போய் பண்ணிட்டு வந்தாலே அதுக்கு தான் அந்த வழி கிடைச்சிடுது நம்மளுக்கு. நம்ம இந்த ஒரு கஷ்டம் நம்ம நினைக்கிறோம், இது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது எப்படி முடிக்கிறது யார்கிட்ட போய் கேட்கறதுன்னா அம்மாகிட்ட வந்து நீ வந்து ஒரு நிமிஷம் மெடிடேஷன் பண்ணனா உனக்கு அது வழி ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். இவங்கள போய் பார்த்தா இது நடக்கும் அப்படின்னு அம்மா ஒரு வழியை காட்டுறாங்க. மைண்ட் கரெக்டாக வந்து அதில் நம்மளுக்கு பதிஞ்சிடும். அது கண்டிப்பாலும் நடக்குது. 3 தடவை அவார்டு கொடுத்துக்கிறாங்க. சயின்டிஸ்ட் பிரகாரம் நிரூபிச்சு நிறைய இது பண்ணிக்கிறாங்க. நல்லா இருக்கும். இங்கே வந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு டைம் வாங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. பண்ணனா தான் உங்களுக்கு அது தெரியும். நான் வந்து சொல்கிறது வந்து ஒரு 20% மட்டும்தான். மீதி 70-80% அது உணரணும். 70% 80% வந்து நீங்கள் உள்ளே போயிட்டு அதை அனுபவிச்சாதான் அது தெரியுது. அதுதான் என்னுடைய இது. தேங்க்யூ.
ஏழ்மையான அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க அந்த ஃப்ரெண்ட்ஸ் காலனி ஆக்குபை பண்ணியிருக்காங்க அந்த எல்லா கண்ட்ரீஸ்லேருந்து ஆமாம் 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 அவங்க வந்து ஃபுல்லாகவே டெவலப் ஆகணும்னு நினச்சாங்க. எவ்வளோ பேர் டெவலப் ஆகிருக்காங்க இங்கே வந்து அவங்க வந்து வந்தால் நமக்கு நல்லது நடக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா ரொம்ப லாங்குவேஜ் வந்து ஃபுல்லாகவே வந்து லைஃப் ஸ்டைல் எல்லாமே அம்மா வந்து இது உருவாக்கின பிறகு 124 கண்ட்ரில இந்த வந்த பிறகு படிக்காதவங்க கூட வந்து இங்கிலீஷ் நல்லா பேசுறவங்க லாங்குவேஜ் நல்லா கற்றுக்கினாங்க. ஒரு வீட்டு வேலை அம்மா செய்யறது கூட இவங்க வரலைன்னா இந்த இடம் உருவாக்கலைன்னா 4000 பேருமே வந்து வாழ்க்கை வந்து முறை வந்து டெவலப் ஆகிருக்காங்க. இவங்க வந்த பிறகு இந்த ரவுண்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வேலை கொடுத்தாங்க. கிராமமும் டெவலப் ஆச்சு, வாழ்க்கை தரமும் உயர்ந்துடுச்சு, கல்வி தரமும் அதே மாதிரி உயர்ந்து போச்சு. இந்த யூனிட்ல சேர்ந்து வந்து ஒரு 3700 பேர் இதில் வந்து மெம்பர்ஷிப்பாக இருக்காங்க. அவங்க ஃபேமிலி அவங்க பசங்க எல்லாமே லாங்குவேஜ் எல்லாமே நல்லா கற்றுக்கினாங்க. இப்போ நம்ம இந்தியாவில் வந்து வேற எங்கே போனாலும் ஸ்கூலில் போனாலும் படித்தா படிக்கணும் படிக்காத போட்டோம் நம்ம எவ்வளோ காசு போனாலும் கொடுத்து நம்ம படிக்க வைக்கிறாங்க. ஆனால் இங்கே அப்படி காசுலாம் எதுவுமே இல்லை, எல்லாம் ஃப்ரீயாகவே சொல்லித்தராங்க, எல்லா வசதியுமே இருக்குது, தங்கறதுக்கு வீடு கொடுக்குறாங்க. பசங்களுக்கு படிக்கிறதுக்கு 124 கண்ட்ரி போயிட்டு நம்ம பசங்க வந்து எந்த செலவு இல்லாமல் போய் படிக்கிறதுக்கு வேலை வாய்ப்பை சேர்த்துக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. எல்லாம் மதனுடைய அதுதான் கருணை தான். இங்கே ஸ்கூல்லாம் எல்லாமே இருக்குது, ஸ்கூல் எல்லாமே இருக்குது, ஸ்போர்ட்ஸ் கிரவுண்டு, ஸ்கூலு. நம்ம வெளியில் என்ன வச்சு நம்ம பணம் கட்டி நம்ம பசங்களை படிக்க வைக்கிறோம், அதை விட இங்கே ரொம்ப நல்லாவே இருக்குது. ஆனால் இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் அந்த வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் 5000 பீப்புள் மெம்பர்ஸ் 15000 மெம்பர்ஸ் இதில் வந்து ஜாயின் ஆகணும்னு சொல்லிட்டு அம்மாவுடைய கனவு. ஆனால் இப்போ வெறும் ஒரு 3700 3800 பேர் மட்டும்தான் இதில் மெம்பர்ஷிப்பாக இருக்கிறாங்க. இன்னும் வந்து அந்த ப்ராசஸ் இது வந்து ஒரு 1500 பீப்புள் வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. பட் அவங்களுடைய ஃப்ரீ சர்வீஸ் மக்களுக்கு எப்படி ஃப்ரீயாக பண்ணுறாங்க, அவங்க எப்படி நடைமுறை எப்படி இருக்குது, பட் இதில் சேர்ந்த உடனே ஒரு நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்கிற மாதிரி இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் பார்ப்பாங்க, ஸ்டெப்பாக பார்ப்பாங்க. அது எல்லாத்தையும் ஒருத்தவங்க முழுமையாக வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இதுக்கு வந்து சர்வீஸ் பண்ணணும். நம்ம இங்கே வாழறதுக்காக வரோம், சம்பாதிக்கிறதுக்காக வரணும் அந்த எண்ணம் இருக்கக்கூடாது யாருக்குமே. உள்ளே போய் மெடிடேஷன் பண்ணணும், எல்லாமே பண்ணலாம். மெடிடேஷன் கண்டிப்பாலும் இது பண்ணாலே உனக்கு அந்த இது எல்லாமே வேறனுடைய எண்ணம் மாறிடும். எப்படி சார் உள்ள இதுதான் வந்து போகிறதுக்கு அந்த பக்கம் வழிஇருக்குது சார். ஓ அப்படியா. இது வந்து வியூ பாயிண்ட் மட்டும்தான். ஓ சரி சரி. அதனால வந்து அம்மானுடைய கருணையால இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 குடும்பம் வந்து ஹாப்பியாக இருக்குது. அவங்களால அவங்க ஃபேமிலியும் ஹாப்பியாக இருக்கிறாங்க. இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களுக்கும் வாழ்வாதாரம் இங்கே கிடைக்கிது. அது மாதிரி வந்து அம்மா வந்து எல்லாருக்கும் ஏற்படுத்துறாங்க, எல்லாம் ஹாப்பியாக இருக்கிறாங்க. பசங்க எல்லாமே கல்வித்திறன் வந்து உயர்ந்து போயிருக்குது, எல்லாமே நல்லா இருக்கிறாங்க. வந்து பாண்டிச்சேரியில் வந்து ஒரு பவர் கொடுக்குற சோர்ஸ் மாதிரி. இது ஆக்சுவலாக இது பாண்டிச்சேரி கிடையாது, நம்ம தமிழ்நாடு ஏரியா, விழுப்புரம் மாவட்டம். ஆசிரமம் பாண்டிச்சேரி வந்து தனியாக இருக்குது, ஒரு 8 கிலோமீட்டர் முன்னாடி இருக்குது. அந்த ஆசிரம பீப்புளுக்கும் இவங்களுக்கும் வந்து லிங்க் இருக்குது. பட் அவங்களும் சர்வீஸ் பண்ணுறாங்க, டொனேஷன் நிறைய பேர் கொடுக்குறாங்க. அதில் வந்து இது வந்து நல்ல மாதிரி போயின்னு இருக்குது. ஒர்க்கர்ஸுங்களும் ஹாப்பியாக இருக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. இங்கே வந்தாலே ஏதோ ஒரு கஷ்டம் வந்தாலே இங்கே வந்து அந்த மெடிடேஷன் போய் பண்ணிட்டு வந்தாலே அதுக்கு தான் அந்த வழி கிடைச்சிடுது நம்மளுக்கு. நம்ம இந்த ஒரு கஷ்டம் நம்ம நினைக்கிறோம், இது என்ன பண்ணுறது எப்படி முடிக்கிறது, யார்கிட்ட போய் கேட்கறதுன்னா அம்மாகிட்ட வந்து நீ வந்து ஒரு நிமிஷம் மெடிடேஷன் பண்ணனா உனக்கு அது வழி ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். இவங்களை போய் பார்த்தா இது நடக்கும் அப்படின்னு அம்மா ஒரு வழியை காட்டுறாங்க. மைண்ட் கரெக்டாக வந்து அதில் நம்மளுக்கு பதிஞ்சிடும். அது கண்டிப்பாலும் நடக்குது. 3 தடவை அவார்டு கொடுத்துக்கிறாங்க, சயின்டிஸ்ட் பிரகாரம் நிரூபிச்சு நிறைய இது பண்ணிக்கிறாங்க. நல்லா இருக்கும், இங்கே வந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு டைம் வாங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, பண்ணுனா தான் உங்களுக்கு அது தெரியும். நான் வந்து சொல்கிறது வந்து ஒரு 20% மட்டும்தான், மீதி 70-80% அது உணரணும். 70% 80% வந்து நீங்கள் உள்ளே போயிட்டு அதை அனுபவிச்சாதான் அது தெரியுது. அதுதான் என்னுடைய இது. தேங்க்யூ. ஸோ அந்த அண்ணா சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. அவங்க நிறைய விஷயம் சொன்னாங்க. அது வந்து அவங்க அந்த வீடியோவில் காமிச்சப்போ அதெல்லாம் சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ்டாக அந்த மாதிரி தான் காமிச்சிருந்தாங்க. இது வந்து நம்ம வந்து இது வந்து ஆக்சுவலாக இது பாண்டிச்சேரி டிஸ்ட்ரிக்டே கிடையாது, அதுவே எனக்கு தெரில. நான் வந்து பாண்டிச்சேரி வந்துட்டு ஒரு 14 கிலோமீட்டர்ஸ் நான் இங்கே வந்தேன் சைக்கிளிங். மறுபடியும் 14 கிலோமீட்டர்ஸ் சைக்கிளிங் பண்ணேன். 14 to 15 கிலோமீட்டர்ஸ் வந்துருச்சு கரெக்டாக. இங்கேருந்து உள்ளே வர 2 கிலோமீட்டர்ஸ் இப்போ நடக்கிறது 1.5 மேலே வந்துருச்சு.
அந்த இதில் வந்து இது வந்து இது தமிழ்நாடுக்குள்ளே தான் வருது. இது வந்து பாண்டிச்சேரி ஸ்டேட் கிடையாது. நம்ம தமிழ்நாடுக்குள்ளே தான் இந்த ஆரோவில் இருக்குது. இதில் வந்து நிறைய விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து இப்போ உள்ளே போக முடியாது. கொரோனா சுச்சுவேஷன்னால இது வந்து க்ளோஸ் ஆகி இன்னும் ஓப்பனே ஆகலை. ஓப்பன் ஆன பிறகு தான் நம்ம போய் பார்க்க முடியும். ஓப்பன் ஆன பிறகு போய் பார்க்கலாம் கன்ஃபார்ம். மற்றபடி அவுட்டர் லுக்கு அது எப்படி வருது அந்த மாதிரிலாம் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். see you in another videos. கைஸ் இருங்க, வெயிட் இன்னும் வீடியோ முடியல. இன்னும் நம்ம அந்த ஃப்ரெஞ்ச் ஸ்டைல் ஃபுட்ஸ்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல. ஃபஸ்ட்டு நம்ம இங்கே இந்த ஃபஸ்ட்டு ஷாப்புக்கு போய் பார்க்கலாம். இங்கே எப்படின்னா வந்து ஜூஸஸ்ஸு அப்புறம் கேக்ஸ் பேக்ஸ்லாம் இருக்குது, ஃப்ரெஞ்ச் ஸ்டைல் எல்லாமே. இங்கே ஃபஸ்ட்டு நம்ம போய்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம அந்த கடையிலே வந்து இங்கே என்ன ஸ்பெஷல்னு கேட்டு இந்த டபுள் டெக் சாக்கோ கேக் தான் ஸ்பெஷல்னு சொன்னாங்க. டபுள் டெக் சாக்கோ கேக் அதான் ஸ்பெஷல்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அது ஒன்று ஆர்டர் பண்ணியாச்சு. அது அரௌண்ட் 130. இப்போ அதை டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். கேக் செம்மையாக இருக்குது. ஆனால் பார்க்க ஃபுல்லாகவே சாக்லேட்டு, அது அப்படியே தெரியுது. சாக்லேட் செம்ம டார்க்காக இருக்குது. இதை ட்ரை பண்ணி பார்க்குறேன் இப்போ நான். செம்ம சாக்லேட்டி. நல்லா டார்க்காக இருக்குது, செம்மையாக இருக்குது. நான் ஃபுல்லாக சாப்பிட்டு இருந்தேன். ஸோ நம்ம அந்த கேக் சாப்பிட்டு வெளியே வந்தாச்சு. அந்த கேக் உண்மையாலுமே வேறு லெவலில் தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து இந்த ஐஸ்கிரீம் ஷாப்புக்கு வந்தோம். இது வந்து கிலாட்டோ ஐஸ்கிரீம் ஷாப். இங்கே எப்படின்னா வந்து ஃபுல்லாகவே ஃப்ரூட் ஃப்ளேவர்ஸ் ஐஸ்கிரீம், வெனிலா, சாக்லேட், பட்டர்ஸ்காட்ச் தவிர மற்ற எல்லாமே வந்து ரியல் ஃப்ரூட்டாலே ஆனதுன்னு சொன்னாங்க. எப்படின்னா வந்து அது நமக்கு வந்து அது தெரிஞ்சிச்சு, எனக்கு அந்த ஃப்ளேவர்லேயே தெரிஞ்சு. அவங்க வந்து எனக்கு சாப்பிட கொடுத்தாங்க. எல்லா ஃப்ளேவருமே வந்து ஒரு பைட் மாதிரி சின்ன சின்னதாக எனக்கு ஸ்கூப்பில் கொடுத்தாங்க. அதெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு கொடுத்தாங்க. அதில் எல்லாமே தெரிஞ்சு, எல்லாமே நமக்கு எசன்ஸ்னால் வாயில் வச்சோன்னே கண்டுபிடிச்சிடலாம். இது அப்படியே ரியல் ஃப்ரூட் அப்படியே தெரிஞ்சுது. இது வந்து ஆரோவிலோட பிராண்ட். இது வந்து வேறு எங்கேயும் கிடைக்காது. இது இங்கே இவங்க மட்டும்தான் தயாரிக்கிறதா சொன்னாங்க. நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இது பெர் ஸ்கூப் 80 வந்தது, இந்த ஒரு பெர் ஸ்கூப். ஏன்னா அது வந்து ரியல் ஃப்ரூட் எல்லாமே போட்டிருக்கிறதுனால ஃப்ரூட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே மாறும்னு சொன்னாங்க. நான் வாங்கியிருக்கிறது வந்து ஜாக் ஃப்ரூட்டு. உண்மையாலுமே நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் போனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஆல்ரெடி நான் பார்ட் 1 போட்டிருக்கேன், சென்னை டு நாகப்பட்டினம் ட்ரிப்போட பார்ட் 1. அந்த வீடியோ யாரும் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இது வந்து பார்ட் 2. இதுக்கு மேலே என்ன நடக்குதுன்னு பார்ட் 3 வீடியோ போடுவேன், அதில் பாருங்கள். இப்போ நான் கடலூர் போயிட்டுருக்கேன். கடலூர் போயிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதெல்லாம் பார்ட் 3ல் பார்ப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Until then, bye from Maddy. See you in another video.